ප්‍රභාකරන් මැරෙනකොටත් මේ රටේ වැඩ බලන ආරක්ෂක ඇමති මම. பிரபாகரன் உயிரிழக்கும் போது நான் தான் பதில் பாதுகாப்பு அமைச்சர். எனவே போரின் இறுதி கட்டத்தில் என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியும் எனவும் படையினர் போர்க்குற்றங்களில் ஈடுபடவில்லை எனவும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்தார். මම පැහැදිලිව කියන්නට ඕන මම යුද්ධයේ තියෙන කාලේ පස්සරයක් වැඩ බලන ආරක්ෂක ඇමතිවරයා විදියට මම හිටියා. ඒ වගේ මම පැහැදිලිව බය නැතුව මම කියන්නට ඕන ප්‍රභාකරන් මැරෙනකොටත් මේ රටේ වැඩ බලන ආරක්ෂක ඇමති මම. එතකොට මම දන්නවා මේ අවසාන සති දෙකේ යුද්ධයේ අවසාන සති දෙකේ සිද්ධ වුණේ මොකක්ද කියලා. ඒ නිසා මේ අපේ ත්‍රිවිධ හමුදා නිලධාරීන්ට මේ කරපු දේ ඉතාමත්ම අසාධාරණයි. ඒගොල්ලෝ රට වෙනුවෙන් කැපවෙච්ච පිරිසක්. இலங்கையின் முன்னாள் படை தளபதிகளுக்கு பிரிட்டனினால் விதிக்கப்பட்டுள்ள தடை பெரும் அநீதியாகும் எனவும் அவர் கூறினார். எமது தாய்நாடு ஒற்றையாட்சி மற்றும் ஆட்புல ஒருமைப்பாட்டுக்காக பாதுகாப்பு தரப்பினர் போராடியுள்ளனர். அவர்கள் மனிதர்களை கொல்லவில்லை, மனித உரிமை மீறல்களில் ஈடுபடவில்லை. போரின் இறுதி கட்டத்தில் லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்து வரும்போது இராணுவத்தினரே அவர்களை பாதுகாத்தனர். மாறாக இனவாத நோக்கில் அளிக்கவில்லை எனவும் மைத்ரிபால சிறிசேன குறிப்பிட்டார். நான் 5 தடவைகள் பதில் பாதுகாப்பு அமைச்சராக இருந்துள்ளேன். போரின் கடைசி 2 வாரங்களில் கூட நானே பதில் பாதுகாப்பு அமைச்சர். பிரபாகரன் மரணிக்கும் வேளையும் அப்பதவியில் நான் இருந்தேன். எனவே என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியும். பிரிட்டனின் நடவடிக்கை அநீதியாகும். தடை விதிக்கப்பட்டுள்ள எமது நாட்டின் முன்னாள் படை தளபதிகள் தளரக்கூடாது. அவர்கள் தைரியமாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு பின்னால் நாடு உள்ளது எனவும் மைத்ரிபால மேலும் குறிப்பிட்டார். ඔබ රට වෙනුවෙන් විශාල සේවයක් කරපු පිරිසක්. ඒක නිසා ඔබට මුළු මහත් ජාතියේම ගෞරවය හිමි වෙනවා ඒ රණවිරුවන් තුන් දෙනාට.